ஹாய் பேரல் கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜெயிலர் திரைப்படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இந்த ப்ரொமோஷன் ஆடியோ லான்ச் எல்லாமே வந்து இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் வெளிக்காட்டுறதுக்காக தான் வந்து பண்ணுறது. ஆனால் அந்த ஃபேஷன் வந்து இப்போ மாறிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஆடியோ லான்ச்சில் வந்து இன்னொருத்தவங்க வந்து மட்டம் தட்டி பேசுகிறதா இருக்கட்டும், இன்னொருத்தவங்களை வந்து தலைக்குறவாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை இன்னொருத்தவங்களோட உழைப்பை வந்து வேற மாதிரி மாத்துறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த திரைப்படத்தை பற்றி மட்டும் பேசாம மற்றவங்களை பற்றி வந்து சுற்றி வளைச்சு பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை குத்தி காமிச்சு பேசுகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அந்த திரைப்படம் வந்து நல்லா ஓடிடுச்சு அப்படின்னா அந்த குத்தி காட்டி பேசுறது, சுற்றி வளைச்சு பேசுறது, அதுலேருந்து வந்து அவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த திரைப்படம் மட்டும் ஏதாவது சறுக்கல் ஏற்பட்டது அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரத்துக்கு ட்ரோல் மெட்டீரியல் அவங்க தான், கண்டென்ட்டும் அவங்க தான். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பீஸ்ட் திரைப்படம். அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த படம். அப்படி இருக்கிறப்ப அந்த திரைப்படத்துக்கு முன்னாடியே வந்து நெல்சன் அவர்கள் சில ப்ரொமோஷனுக்குலாம் வந்து போயிருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப அந்த ப்ரொமோஷனில் வந்து கொஞ்சம் நெக்கலாக பேசினதாக இருக்கட்டும், தளபதி இன்டர்வியூவில் வந்து கொஞ்சம் அப்படியே நக்கலாக வந்து கால் மேலே கால் போட்டு பேசினதாக இருக்கட்டும். அப்படி இருக்கிறப்ப அவரோட ஆட்டிடியூடு வந்து இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபேன்ஸுக்கு பிடிக்காததால வந்து இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் வந்து காட்டினீங்கடா, ஆனால் திரைப்படத்தில் ஒரு இதுவுமே இல்லையே அப்படின்னு வந்து அவரை வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு திரைப்படம், அந்த பீஸ்ட் திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1 வருஷம் கழிச்சுமே வந்து அந்த திரைப்படத்தை வந்து நல்லா வச்சு செஞ்சாங்க. அந்த ஒரு பயத்திலே வந்து நெல்சன் அவர்கள் வந்து திரைப்படத்தை, இந்த ஜெயிலர் திரைப்படத்தை வந்து நல்லா எடுத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த திரைப்படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷனில் வந்து இந்த மாதிரி ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறதால திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னா அவர் பேசினவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆகுறது வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஓவர் ஆட்டிடியூடுக்கு வந்து காட்டினீங்க அப்படின்னா, நம்ம படத்தில் வந்து ஒரு சரக்கு இருந்தது அப்படின்னா ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. திரைப்படத்தில் வந்து ஏதாவது ஒரு ஃபேன்ஸுக்கு பிடிக்காத மாதிரி வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த ஓவர் ஆட்டிடியூடே வந்து அவங்களுக்கு வந்து பேக் ஃபயராக வந்து ஆகுது. ஒரு சில ஃபேன்ஸ் வந்து வெறுப்பை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் அவங்க பேசுனதெல்லாம் எடுத்து வச்சு அவர் நல்லா ரோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த பீஸ்ட் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாமன்னன் திரைப்படம். இந்த மாமன்னன் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ லான்ச்சில் மார் செல்வராஜ் அவர்கள் வந்து தேவர் மகன் திரைப்படத்தை பற்றி கமல்ஹாசன் அவர்களை முன்னாடி வச்சுட்டே வந்து ஒரு சில விமர்சனங்கள் வந்து பண்ணியிருப்பாரு. இந்த தேவர் மகன் திரைப்படம் வந்து எனக்கு மனப்பிறழ்வை வந்து ஏற்படுத்தின ஒரு திரைப்படம், ஏன்டா இப்படி இருக்கு, மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் வந்து கமல்ஹாசன் அவர்களை முன்னாடி வச்சுட்டே வந்து பேசினாரு. அப்படி இருக்கிறப்ப அப்போ யாரும் அது வந்து யாருமே ட்ரோல் பண்ணலை. இது வந்து கொஞ்சம் தவறான விஷயம், ஒருத்தர் வந்து ஒரு லெஜெண்ட் வந்து உட்காந்துருக்கிறாரு, அப்படி இருக்கிறப்ப அவரை முன்னாடி வச்சுட்டே வந்து அவர் திரைப்படத்தை வந்து பற்றி பேசுறது வந்து தவறு அப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து பேசினாலும் ஏதோ ஒன்று திரைப்படத்தில் இருக்குப்பா, அதனால தான்ப்பா வந்து அந்த திரைப்படத்தை வந்து பேசுகிறாரு அப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப மாமன்னன் திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வந்து ஒரு சில போர் அடிக்கிற சீன் இருந்ததால் வந்து திரைப்படத்தை பற்றி பல பேர் வந்து ரோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், திரைப்படத்தை பற்றி மீம்ஸ் போடுறதா இருக்கட்டும், அந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டரான ஃபகத் ஃபாசில் அவரை வச்சு தூக்கி வச்சு பேசுகிறதா இருக்கட்டும், அவருக்கு ஸ்டேட்டஸ் வந்து மேக் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பல பேர் தன்னோட விருப்பம் வந்து காட்டினாங்க. இதுவும் வந்து அந்த திரைப்படத்துக்கு முன்னாடி ப்ரமோஷன் அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூட் வந்து காட்டினதால தான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவமும் வந்து நடந்தது. அதே வரிசையில் தான் வந்து ஜெயிலர் திரைப்படமும் வந்து வந்துடும் அப்படின்னு வந்து ஒரு பயம் வந்து இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயிலர் ஆடியோ லான்ச்லையும் இதே மாதிரி வந்து ஓவர் ஆட்டிடியூட் வந்து காட்டியிருக்காங்க. ஓவர் ஆட்டிடியூடு அப்படின்னு வந்து பொத்தாம்பதுவாக வந்து சொல்ல முடியாது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அப்படி சுற்றி வளைச்சி உள்குத்தாக வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. தளபதி விஜய் அவர்களை பற்றி தான் வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த அந்த காக்கா கழு கதையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோசியல் மீடியாவில் ஃபேன்ஸோட அந்த பிரச்சனை, அந்த சண்டே வந்து பேசுனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீஸ்ட் திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றியும் அந்த திரைப்படத்தோட கேஸ்டிங்கை பற்றியும் பேசுனதாக இருக்கட்டும். அப்படி இருக்கிறப்ப அப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களை வந்து லைட்டாக வந்து இப்படி தட்டி விட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். திரைப்படம் வந்து நல்லா இருந்துடுச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. திரைப்படத்தில் ஏதாவது ஒரு சர்க்கிள் ஏற்பட்டது அப்படின்னா திரும்பவும் நெல்சன் அவர்கள் கிட்டத்தட்ட அடுத்த திரைப்படம் வர வரையும் அவரை வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவருக்கு கன்ஃபார்மாக இருக்கும். அதை வச்சுட்டு ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல திரைப்படத்தை வந்து கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் சர்க்கிள் மட்டும் ஏற்பட்டதுன்னா அவர் தான் வந்து கண்டென்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிறப்ப திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஓவர் ஆட்டிடியூடாக காட்டுறத வந்து ஒரு தப்புன்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த விக்ரம் திரைப்படம் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்துக்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் அப்போ கூட வந்து யாரையுமே வந்து தூக்கி வச்சு பேசுறது,
புகழ்ந்து பேசுறது அப்படிலாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. திரைப்படத்தை பற்றி வந்து மட்டும் பேசுனாங்க. திரைப்படம் வந்து இப்படி இருக்கும், நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் தான் வந்து சொன்னாங்க. திரைப்படத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸ்லாம் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஓவர் ஆட்டிடியூட் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து யாருமே காட்டவே இல்லை. திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஃபேன்ஸ் மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கிறதா வந்து நல்லது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஹீரோ வந்து நடிக்கிற திரைப்படத்தில் வந்து ஓவர் ஆட்டிடியூட் வந்து காட்டினாங்க அப்படின்னா திரைப்படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னா அந்த வெறுப்பை வந்து எப்படி காட்டுறதுன்னு தெரியாம அந்த தூக்கி வச்சு பேசினார் இல்லையா, ஓவர் ஆட்டிடியூட் காட்டினார் இல்லையா, அவர் மேல வந்து காட்ட வேண்டிய நிலைமை வந்து அவர் தள்ளப்படுவார். இதனாலதான் அந்த ஓவர் ஆட்டிடியூட் ஸ்பீச் வந்து நல்லது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா ஜெயிலர் திரைப்படத்துல வந்து அந்த ஹுக்கும் சாங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டத்தை பறிக்க 100 பேரு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் வந்து போயிட்டு இருந்தது. அதுவும் வந்து ஒரு கான்ட்ரோவர்சியா போயிட்டு இருந்தது. நாளைக்கு வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. திரைப்படம் நல்லா இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏதாவது சர்க்கிள் ஏற்பட்டது அப்படின்னா அவங்க தான் அந்த ட்ரோல்ஸ் அந்த எல்லாத்தையுமே வந்து அவங்க தான் சந்திக்க வேண்டியதா இருக்கும். இதை தான் வந்து உங்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னு நினைச்சேன். இந்த ஆடியோ லான்ச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, தலைவர் அவர்கள் பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஜெயிலர் திரைப்படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? தேங்க்யூ.